Hi friends, welcome to With Sas Kitchen. நான் உங்கள் ரூபி. ஸ்ரீலங்காவில் இப்படி ஒரு உணவுப் பொருள் விற்கும் ஈவினிங் சாப்பிடக்கூடிய மாதிரி பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஓப்போடுன்னு சொல்லுவாங்க பேர். சில பேர் ரால் சுருள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேர். ஆனால் அதே கடையில் விற்கிற அதே ஓப்போடு முறையில் நான் செய்யலை. நான் இது வித்தியாசமாக செய்கிறேன். இதுக்கு 1 கப் ரவை எடுத்திருக்கிறேன். இந்த ரவையை நான் 3/4 கப் ரவை, வறுத்த ரவை, 1/2 கப் அரிசிமா, பச்சை அரிசிமா, அடுத்தது கார்ன்ஃப்ளவர் 1/4 கப், 3/4 கப் ரவை, 1/2 கப் அரிசிமா, 3/4 கப் கார்ன்ஃப்ளவர், எள்ளு, ஓமம் எடுத்திருக்கிறேன். ஓமம் 1 தேக்கரண்டி ஓமம் எடுத்திருக்கிறேன். ஓமம் போட்டதால தான் இது நல்ல ஒரு சுவையாக வரும். அடுத்தது மஞ்சள், இதுக்கு தேவையான அளவு 1/2 தேக்கரண்டி மஞ்சள். அடுத்தது உப்பு சுவைக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் டேஸ்ட்டை பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க தேவையான அளவு. ஒரு 4 பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் இந்த உரைப்பில் தான் இதை செய்ய போகிறேன். இப்போ நான் ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு இதுக்குள்ள இந்த மாப்பொருட்களை மட்டும் கொட்டி குழைக்க போகிறேன். 3/4 கப் ரவை, வறுத்த ரவை 3/4 கப், 1/2 கப் அரிசிமா. இது சிவப்பரிசிமா இல்லை, வெள்ளை அரிசிமா, இடியப்பமா, வெள்ளை இடியப்பமா. அடுத்தது கார்ன்ஃப்ளவர் 1/4 கப், கார்ன்ஃப்ளவர் 1/4 கப். அதோட மஞ்சள் தூள், அடுத்தப்படுத்திய வெள்ளை எள்ளு, எள்ளு கொஞ்சம் எள்ளு பொடிக்கு சாப்பிட ஒரு டேஸ்டா இருக்கும். ஆனால் போட்டுக்கு எள்ளு இருக்கிறதில்ல, நான் சும்மா போட்டுருக்கிறேன். மஞ்சள் போட்டுருக்க கலந்துட்டு மிச்சத்தை நாங்கள் அந்த பச்சை மிளகாயை அரைச்சி சேர்த்து விடுவோம். இந்த பச்சை மிளகாயை அரைச்சி சேர்த்துட்டு அதுக்குள்ளே நாங்கள் ஓமத்தையும் அரைப்போம். ஓமத்தை சாப்பிடக்க நல்ல இதாக இருக்கும். ஓம வாட்டர் குடிக்கிற மாதிரியான ஒரு தண்ணியோட இருக்கும். பச்சை மிளகாய் சில போல் அரைப்படாமல் கிடக்கும், அதால் தான் நான் வெட்டி சேர்க்குறேன். இதோட நீங்கள் ஓமத்தையும் போட்டுட்டு அந்த உப்பையும் போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் உப்பை போட்டு அந்த எடுத்த உப்பை போட்டுக்கொள்ளுங்க. இது உப்பு காணாது, பிறகு தேவையான கொஞ்சம் உப்பு தண்ணி நீங்கள் விட்டு அல்லது உப்பு தூள் போட்டு தண்டி கொள்ளலாம். பாருங்க, அரைச்சி எடுத்துட்டு வந்துருக்கேன். எடுத்து அந்த கலவையை ஊற்றி நாங்கள் இந்த மாவை குழைச்சி கொள்ளுவோம். இப்போ நீங்கள் ஒரு டேஸ்ட் பாருங்க. உங்களுக்கு உப்பு காணாமல் இருக்கும் பாருங்க, ஒரு கொஞ்சத்தை சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படியே குழைச்சி எடுத்துருங்க. இதுக்கு எண்ணெய் ஒன்றுமே தேவையில்லை. பிறகு தேவையாண்டா கையில் பிறலாமல் இதப்பாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கொள்ளலாம். மற்றபடி எண்ணெய் விட்டு குழைக்க தேவையில்லை. இது கிட்டத்தட்ட எங்களோட முறுக்கு மாதிரி, ஆனால் ஓமம் போட்டதால ஒரு வித்தியாசமான சுவையில் இது இருக்கும். அவ்வளவுதான். பின்னேரத்தில் சாப்பிட பிள்ளைகளுக்கு பிளேண்டியோட இப்படி ஒன்று செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது நாங்கள் செய்து போட்டு போத்தில் போட்டு அடைச்சி அப்படியே காற்று ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சா கொஞ்ச நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எந்த நேரமும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஏதாவது சாப்பிடணும். அதிகமாக நான் இனிப்பு இதுகள் செய்கிற டைமில் இந்த மகன் சொல்லுவேன், உரைப்பு செய்யுங்க. அதுக்காகத்தான் இது இன்றைக்கு செய்திருக்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் அது சாடையாக மேலாளவு காஞ்சி போகாமல் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு மூடி ஒரு கொஞ்சம் நேரம் வச்சுக்கொள்ளுங்க. அது என்ன செய்யணும்னா அப்படியே இருக்கட்டுக்கும். இந்த டோ கொஞ்சம் நேரம் ஊறினாத்தான் இலகுவாக நாங்கள் பலகாரம் செய்ய நல்லா வரும், சாஃப்டாக வரும். அப்படியே எண்ணெயை பூசிட்டு அப்படியே வச்சுக்கொள்ளுவோம். கொஞ்ச நேரம் மூடிட்டு வச்சு விடுங்க. ஒரு 1 ஹவருக்கு இருக்கட்டும். ஆனால் இது பொங்கி அப்படி ஒன்றும் வராது. ஏன்னா இதுக்கு நாங்கள் அப்பச்சோடாவோ ஈஸ்டோ எதுவுமே கலக்கையில் பொங்கி வர போகிறதில்லை. நல்ல சாஃப்டாக வந்துருக்கும் பாருங்க. அந்த அப்புறம் ஒரு சாடையாக குழச்சிட்டு இப்படி நிலமாக கையில் வச்சு இப்படி செய்யுங்க. பிள்ளைகள்கிட்ட இருந்தால் பிள்ளைகள்கிட்ட கொடுத்தாலே சந்தோஷமாக செய்து தருவாங்க. இப்படி செய்து போட்டு ஒரு அளவானதாக எடுத்து போட்டு உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் தேவையான சைஸில் எடுக்க போகிறீங்களோ அந்த அளவு எடுத்து போட்டு அப்படியே ரவுண்டாக சுற்றிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்குரிய போடு வந்துடும். இதுக்கு அச்சு அதுகள் ஒன்றுமே தேவையில்லை. அப்படி இல்லாட்டி நீங்கள் முறுக்குறையில் புளிஞ்சு போட்டு உருட்டியும் எடுக்கலாம். இது வடிவாக இருக்கும். இப்படி எடுத்துக்கொள்ளலாம். இப்படியே கொஞ்சம் நேரம் இருந்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் கூப்பிட்டீங்கன்னா எல்லாம் ஒரு செய்து தருவாங்க. முடிஞ்சிடும் வேலை. அடுத்தது இதை பொரிச்சு எடுக்கிறாங்க. கையில் சாடையா எண்ணெய் பூசிக்கொள்ளுங்க. எண்ணெய் பூசிட்டு செய்தீங்கன்னா அந்த கையில் அப்படிக்கொள்ளாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட நின்று விடாமல் பக்கத்தில் பாருங்க பெல் சிம்பிள் இருக்கும். அந்த பெல் சிம்பிளையும் அமர்த்தி கொள்ளுங்க. அதோட இது செய்து பார்த்தீங்களா இருந்தால்
அது பற்றின அபிப்பிராயத்தை எனக்கு கொமெண்ட் மூலம் சொல்லுங்க. கொமெண்ட் மூலம் சொல்றதோட நின்று கொள்ளாமலுக்கு இது எல்லாரையும் சென்ற உலகத்துல உள்ள அனைவரையும் சென்றடையும், அனைத்து தமிழ் மக்களையும் சென்றடையணும் என்று நீங்க ஆசைப்பட்டீங்களேண்டா ஷேர் பண்ணுங்க, அதோட லைக் பண்ணுங்க. பாருங்க செய்து முடிச்சிருக்கிறேன், கொஞ்சம் இதுக்குள்ள மிச்சத்தை செய்து கொண்டிருக்கணும். இதை நான் பொரிச்சு எடுக்க போறேன். எனக்கு எண்ணெய் கூடி தேவையில்லை. பேனுக்கு எண்ணெய் விட்டீங்கன்னா இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் காணும். அப்படியே போட்டிங்கன்னா 2 பாட்டுக்கு பொரிஞ்சு வரும். பிறகு எடுத்து போட்டு உங்களுக்கு தேவையாண்டா நீங்க மிளகாத்தூள் உப்புத்தூள் போட்டு பிரட்டி சாப்பிடலாம், அல்லது சும்மாவும் சாப்பிடலாம். நல்ல டேஸ்டா இருக்கும், மொறு மொறு வேண்டி இருக்கும். கன நாளைக்கு இந்த மொறுமொறுப்பு தன்மை இல்லாம போகாம அப்படியே இருக்கும். நீண்ட நாள் நீங்க வச்சு சாப்பிடலாம். ஓமம் போட்டா உடம்புக்கு நல்லம். அநேகமாக எங்களுக்கு வயிற்றுக்கு ஏதாவது செய்யுதுன்னா உடனே நாங்கள் குடிக்கிற ஒரு மருந்து ஓமப்பாட்டு. அப்போ நாங்கள் இந்த இதுகளுக்கு உணவுகளுக்கு கொஞ்சம் ஓமத்தை சேர்த்து கொண்டோமா இருந்தால் எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதுல இருந்து ஓமம் எங்களை சமிபாட்டோட தொடர்பான சகல பிரச்சனையையும் பாதுகாத்து கொள்ளும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, அநேகமான பொருட்களுக்கு இந்த நாங்கள் சிலதுகளை பயன்படுத்தாங்கிறது, இந்த ஓமப்பொடி அப்படியானதுகளை உணவுக்குள்ளேயே நாங்கள் சேர்க்கிறோம் இல்லை, அதுகளை நீங்க சேர்த்துக்கொள்ளுங்க. இடையிடையே நாங்க தவிர்க்கிற சில பொருட்களை நீங்க சேர்த்துக்கொள்ளலாம். அப்படியே பொரிச்சு வரட்டும், கொஞ்ச நேரம் விடுங்க. கொஞ்ச நேரம் விட்டு போட்டு கீழ் பக்கம் பொரிஞ்ச பிறகு அப்படியே ஒரு காட்டி எடுத்து விட்டீங்கன்னா முழுக்க பொரிஞ்சிடும். முழுக்க பொரிஞ்சு நாங்க எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க நல்ல வடிவா வருது. இது கடைகள்ல பேக்கெட் வழிய போட்டு உப்பும் தூளும் போட்டு விரட்டி இருக்கும். அநேகமான பார்த்தா சின்ன பிள்ளைகள் எல்லாம் இதை வேண்டித்தான் சாப்பிடுவேன். என்ன இதன்று கேட்டால் அவையோட பேர் வந்து ஓப்போடு. சில பேர் சொல்லுவாங்க இறால் சுருள். இதந்திர வட்டம் வட்டம் சுருண்டு சுருண்டு இருக்கிறதால இறால் பொரிச்ச மாதிரியும் அவைகளுக்கு இருக்குதா, அதால இறால் சுருள்னு சொல்லுவாங்க. இறால் சுருள்னு கேட்டா என்ன, ஓப்போடுன்னு கேட்டா என்ன, அந்த கடையில இதைத்தாங்கன்னு விரும்பி பிள்ளைகள் அநேகமா நான் பார்த்துருக்கிறேன். எந்த பிள்ளைய பார்த்தாலும் இதை வேண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கும். ஆகவே நாங்க செய்து கொடுத்தமா இருந்தா பிள்ளைகளுக்கு வித்தியாசமான இருக்கும். ஆனா இது கடையில வேண்டதை விட இது சுவை வேறுபட்டது. அது வெறும்மா மொறு மொரண்டு இருக்கும். ஆனா இதுக்கு நாங்க எள்ளும் சேர்த்து ஓமமும் சேர்த்து இருக்கிறதால இது சுவை வித்தியாசப்படும். அப்ப ஒரே மாதிரி சுவையை நாங்க சாப்பிடாம வித்தியாசமா சாப்பிட்டு கொள்றது தான் எங்களுக்கு நல்லம். இது உடம்புக்கு நல்லம். அது என்ன மாதிரி செய்திருக்கிறாங்களோ தெரியல, இது உடம்புக்கு நல்லம். பாருங்க தூரத்துல பார்க்க அப்படியே வடை மாதிரி இருக்கு. ஓப்போடு சுவையான ஓப்போடு நாங்க செய்து முடிய இவ்வளவும் கொஞ்ச நேரத்திலேயே எங்களுக்கு முடிக்கிறோம். நீங்களும் செய்யுங்க, அசத்துங்க. வீட்டில் உள்ள எல்லாட்ட பாராட்டுகளையும் பெறுங்க. தேங்க்யூ வியூவர்ஸ். இது வரைக்கும் என்னோட வீடியோவை பார்த்ததுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். தேங்க்யூ.